Hello everybody, welcome to Explore Dinesh channel. So, இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ ஒரு பாக்கெட் நைஃப் அன்பாக்சிங். ஸோ இது அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு ப்ளஸ் இதோட ப்ரைஸஸ் இதோட யூசேஜ் நம்ம என்னன்றதை பார்க்க போகிறோம். ஓகே, இந்த பாக்கெட் நைஃப் அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். இப்போது இதோடைய ஷார்ப்னஸ் என்னன்றதை பார்ப்போம். இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ப்ளஸ் இந்த கீழே கொடுத்துருக்க டிசைன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. வா, அப்புறம் இது க்ரிப்பு பாருங்கள் எப்படி இருக்குது. தென் அதோட டிசைன் பாருங்கள். ஸோ இது ஒரு சூப்பரான டிசைனாக இருக்குது. ஸோ போத் சைட்ஸ் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. ப்ளஸ் இன்னொரு விஷயம், இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் பண்ணியிருக்காங்க. இது பாருங்க. ஸோ இதில் சவுண்டு நீங்கள் கேட்கலாம். எஸ். தென் இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, இதை நீங்கள் ஈஸியாக ஃபோல்ட் பண்ண முடியும். இதை பாருங்க, கீழே வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய பாக்கெட்லேயோ இல்லை பர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க அதில் வச்சுக்கலாம். ஸோ லேடிஸ் கூட இதை யூஸ் பண்ண முடியும். அவங்களுடைய ஹேண்ட் பேக்ஸ் இல்லை அஃப்கோர்ஸ் ஏதோ ஒரு பேக்ஸ் யூஸ் பண்ணும்போது அதில் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அவங்க இதை ஈஸியாக கேரி பண்ண முடியும். ஓகே, இந்த பாக்கெட் நைஃபோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் பர்ச்சேஸ் டீட்டெயில்ஸ் ரெண்டுமே கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் இந்த பாக்கெட் நைஃபை நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ ரிவ்யூ பண்ணியிருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோவை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது பக்கத்தில் சின்னதாக ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் ஒரு அமுக்கு அமுக்கிடுங்க. ஓகே.